ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி அன்பாக்சிங். நம்ம புதுசாக இன்றைக்கி ஒரு கீபோர்டு வாங்கியிருக்கோம் புது பிராண்ட்லேருந்து, அதாவது கோகோனட் அப்படின்ற பிராண்டு. ஸோ இது புதுசாக வந்திருக்கு பிராண்டு. இது ஒயர்லெஸ். இது ஒயர்லெஸ் கீபோர்ட் அண்ட் மவுஸ். ஸோ இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இது புதுசாக வந்திருக்கு பிராண்டு. இது நல்லாவே இருக்குன்னு சொல்கிறாங்க, மார்க்கெட்டில் எப்படி சொல்கிறாங்க. இதனோட கீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப் கீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு பேர் ரெயின் ட்ராப் கீஸ். ஸோ இதனோட நம்லாக் சிக்னல், கேப்ஸ்லாக் சிக்னல், பேட்டரியோட பவர், எவ்வளோ பவர் இருக்குது காட்டுது. ஸோ இதில் பிராண்ட் கோகோனட். ஸோ பின்னாடி இது பேட்டரி போகிற பார்ட்டிஷன், அதே மாதிரி ஸ்டாண்ட், ரெண்டு பக்கம் ஸ்டாண்ட் நல்லாவே இருக்குது. நல்ல டிசைன் சூப்பராக இருக்குது. அடுத்தது ஓரமாக வச்சிடலாம். இல்லை மவுஸ். ஸோ இது நல்லா காம்பேக்டாக இருக்குது. ஸோ இதனோட ஃபுல் ரிவ்யூ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய்.